வெல்கம் டு மீல் டைம் தமிழ். இன்றைக்கி நம்ம சுக்கு பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 7 பீஸு சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு எடுத்து அதை நல்லா தட்டி கொஞ்சம் பவுடர் ஆக்கிக்கோங்க. அப்புறமா அதை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதையும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கப்பு பால் வந்தது, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 200 கிராம் கருப்பட்டி, அந்த கருப்பட்டியில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கொதிக்க விட்டு அதையும் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய் வந்து ஒரு முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் பால் எடுக்கணும். இப்போது அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த சுக்கு அதை ஒரு 2 கப் அளவு இருந்தது, அதை ஒரு பேனில் மாற்றிடுங்க. அப்புறம் தேங்காய் பால் ஒரு 3.5 கப்பு இருந்தது தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலும் அதோடய கலந்துருங்க. அப்புறமா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த கருப்பட்டி பாகு அதையும் இதோடய கலந்து நல்லா கொதிக்க விடுங்க. 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அது கொதிச்சா போதும். இந்த சுக்குப்பால் வந்து நெஞ்சு சளி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த அளவு கட்டியானா போதும். ஒரு 15 நிமிஷம் ஆச்சு கரெக்டாக. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு பொடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.